மைக்கழுகு கடைக்கு வந்தது. வழக்கம் போல சமோசாக்களை வாங்கி சாப்பிட்டது. மீனு இன்னொரு சமோசா கொடு. இந்தாங்க மகி அண்ணா அப்படின்னு சொல்லி மீனு இன்னொரு சமோசாவையும் கொடுத்தது. எல்லாத்தையும் சாப்பிட்ட மகிக்கழுகு அங்கேருந்து கிளம்பிடுச்சு. உடனே மீனு இப்படி கேட்டது. மகி அண்ணா கொஞ்சம் நில்லுங்க, சாப்பிட்ட சமோசாக்களுக்கு காசு கொடுங்க. ஏ மீனு, என்கிட்டயே காசு கேக்குறியா? உன்னோட கடையை உடைச்சு போட்டுருவேன். அப்புறம் நீ சமோசா வியாபாரமே பண்ண முடியாது. இனி என்கிட்ட சமோசாக்களுக்கு காசுகள்லாம் கேட்க கூடாது. நான் எப்போ வந்து சமோசா கேட்டாலும் எனக்கு சமோசா இலவசமா கொடுக்கணும். நீங்க பண்றது ரொம்ப தப்பு மகி அண்ணா. இந்த வேலைக்கு கண்டிப்பா நீங்க வருத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனு தன்னோட கடையை மூடிட்டு கிளம்பிடுச்சு. மகிக்கழுகும் அங்கேருந்து கிளம்பிடுச்சு.